guys, இன்னைக்கு இந்த வீடியோல டயர் 1 காலேजेस பத்தி தான் பார்க்க போறோம். சோ தமிழ்நாட்டுல இருக்க டாப் டயர் 1 காலேजेस உடைய லிஸ்ட் தான் நான் இந்த வீடியோ சொல்ல போறேன். சோ இந்த வீடியோ வந்து ஒரு ரெண்டு பார்ட்டா வரும். சோ அது மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ரெண்டு பார்ட்ல தமிழ்நாட்டுல டயர் 1 காலேजेस நீங்க வந்து கிடைச்சிச்சு அப்படினா மிஸ் பண்ணவே கூடாத ஒரு காலேजेस தான் நான் இந்த லிஸ்ட்ல சொல்ல போறேன். வாங்க இந்த வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் गाइस, இந்த டயர் 1 காலேजेस அப்படினா என்னன்னு தெரியாதவங்களுக்கு ரொம்ப சொல்லிடுறேன். இப்போ நம்ம தமிழ்நாட்டுல டாப் பிளேஸ்மென்ட்ஸ் அப்படினு சொல்லி ஒரு லிஸ்ட் இருக்கும்ல, எல்லாமே வந்து லாக்ஸ்ல இப்போ வந்து ஒரு 40 lakh 50 lakh 1 crore பேக்கேஜ் எல்லாம் கொடுக்குற அளவுக்கு வந்து பெரிய கேம்பஸஸ் இருக்கும் இல்லையா. ஸோ அந்த கேம்பஸஸ் தான் வந்துட்டு இந்த டயர் 1 கேட்டகரியில் வரக்கூடிய காலேஜஸ்ங்க. அண்ட் இந்த வீடியோ நான் வந்துட்டு உங்களுக்கு ஒரு 2-3 பார்ட்டாக நான் தரேன். ஸோ என்னென்ன காலேஜஸ் டயர் 1ல இருக்குங்கிறத நான் இப்போ வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் கைஸ். இந்த லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட்டில் வரது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களோட சிஇஜி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கிண்டி தான். ஸோ நிறைய பேர் தெரியும் அண்ணா யூனிவர்சிட்டி டேரெக்டாக கீழே வரக்கூடிய காலேஜ். அண்ட் இங்கே இருக்க கோட் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 0001ங்க. அண்ட் இங்கே பார்த்துட்டிங்கன்னா உங்களை வந்து ஒரு 193 194க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நிறைய சான்ஸ் இருக்கும் உங்களை வந்து கிடைக்கிறதுக்கு. அண்ட் இது ஃபாலோட பை உங்களோட MIT மெட்ராஸ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. இங்கே வந்து சார் அப்துல் கலாம் வந்துட்டு படிச்சிருந்தாரு. அவர் வந்து இங்கே ஒரு அலுமினியாக இருந்தார். ஸோ இதுவுமே வந்துட்டு சென்னையில் தான் இருக்குது. ரொம்ப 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 வந்து ஒரு பழமையான கேம்பஸ். ஆனால் ரொம்ப பிளேஸ்மெண்ட் சூப்பரான ஒரு கேம்பஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் இங்கேயுமே வந்துட்டு ஒரு 192 193க்கு மேலே கட் ஆஃப் வச்சுருந்தீங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. அண்ட் இங்கே இருக்க கோட் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 0004ங்க. அண்ட் இது ஃபாலோ பை உங்களுக்கு வந்து SSN. ஸோ SSN நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஒரு ப்ரைவேட் இதில் வந்து ரொம்ப சூப்பரான காலேஜ். நீ தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு டாப்பில் வரக்கூடிய காலேஜஸில் அது வந்துட்டு கண்டிப்பாக இருக்குங்க. அண்ட் இங்கேயுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 192 193க்கு மேலே இருந்துச்சுன்னா தாராளமாக உங்களுக்கு வந்து ஈஸியாக கிடச்சிரும். அண்ட் இதில் என்ன அட்வான்டேஜ் அப்படி பார்த்துட்டிங்கன்னா இங்கே வந்து 195 196 மேலெல்லாம் வச்சுருக்கவங்களுக்கு உங்களுக்கு வந்து ஃபுல் ஸ்காலர்ஷிப்பில் உங்களுக்கு கிடைக்கும். ₹1 கூட நீங்கள் வந்து பே பண்ணுற அந்த அளவுக்கு கூட அவங்க வந்து ஸ்காலர்ஷிப் வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து என்னென்ன ஸ்காலர்ஷிப்புங்கிறது நீங்கள் வந்து அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இங்கே இருக்க கோட் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 1315ங்க. அண்ட் இது ஃபாலோட் பை சென்ட்ரல் எலக்ட்ரோகெமிக்கல் ரிசர்ச் இன்ஸ்டியூட். ஸோ இது வந்து எங்கே இருக்குது அப்படி பார்த்துட்டிங்கன்னா சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. ஸோ இதுவுமே வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு காலேஜ் தான். அண்ட் இங்கே பார்த்துட்டிங்கன்னா ஒரு 191க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. அண்ட் இங்கே இருக்க கோட் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 5012ங்க. அண்ட் இது ஃபாலோட் பை உங்களை வந்து கோயம்புத்தூரில் ஒரு ஃபேமஸான ஒரு காலேஜ் PSD காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி, ஒரு அட்டானமஸ் காலேஜ் கோயம்புத்தூரில் இருக்குது. ஒரு 189க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம் இங்கே கிடைக்கிறது. அண்ட் இங்கே இருக்க கோட் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 20006ங்க. அண்ட் இது ஃபாலோ பை எகெயின் வந்துட்டு ஒரு கோயம்புத்தூர் காலேஜ் தான், கோயம்புத்தூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். CIET கிடையாது, இது வந்துட்டு CIT கோயம்புத்தூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. இதுவும் கோயம்புத்தூர்ல தான் இருக்கு. அண்ட் இங்கேயுமே வந்து அதே மாதிரி தான் 189க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. அண்ட் இங்கே இருக்க கோட் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 2007ங்க. இது ஃபாலோ பை இதுக்கு அடுத்து வரக்கூடிய காலேஜ் அப்படி பார்த்துட்டிங்கன்னா உங்களோட தியாகராஜர் மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு காலேஜ். மதுரையில் மட்டும் இல்லை, சவுத் ஜோனில் உங்களை வந்து சூப்பரான காலேஜ் பிளேஸ்மெண்ட் வைஸ் எனக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தியாகராஜர் தான் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். பிகாஸ் அவ்வளோ அருமையான காலேஜ், ரொம்ப பழமையான காலேஜ்னு தான் சொல்லணும். அண்ட் அதே மாதிரி இதுவுமே வந்துட்டு ஒரு அட்டானமஸ் காலேஜ் தான். இங்கே இருக்க கோட் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 5008ங்க. ஒரு 188 187க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இங்கே வந்து கிடைக்கிறது. ஓவரால் இந்த வீடியோ சொன்னால் இவ்வளோ காலேஜஸ்மே வந்து நீங்கள் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இது வந்து ஒரு சீரிஸ் ஆஃப் வீடியோ. அடுத்த வீடியோவில் நான் வந்து சில காலேஜஸ் நான் சொல்கிறேன். ஸோ அந்த காலேஜஸ் நீங்கள் வந்து பாருங்கள். இப்போ நான் சொல்லிட்டு இருக்க காலேஜஸ் எல்லாமே வந்து டயர் 1 சீரீஸில் வரக்கூடிய காலேஜ். ஸோ நம்ம சேனலில் நம்ம வந்து ஒரு சீரீஸாக நான் வந்து போட போகிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாமே ஒரே தமிழில் வரும். நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.